இயக்குனரும் நடிகருமான பாக்யராஜ் தன்னுடைய 73வது வயதில் உயிரிழந்திருப்பது திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. வழக்கம் போல நடைபயிற்சிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய நிலையில் அவருக்கு லேசாக நெஞ்சு வலிப்பதாக தெரிவித்து மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவருக்கு சிகிச்சை பலனின்றி உயிர் பிரிந்திருக்கக்கூடிய நிலையில் அவருடைய உடல் தற்போது மருத்துவமனையிலிருந்து அவருடைய இல்லத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் திரையில் மற்றொரு காட்சிகளாக பார்க்கக்கூடியது, நேற்றைய தினம் கோவாவில் நடிகை குஷ்புவின் மகள் திருமணத்தில் அவர் பங்கேற்றிருந்த இந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று முதல் ஆக்டிவாக இருந்த ஒரு நபர் தற்போது மாரடைப்பு ஏற்பட்டு தன்னுடைய உயிர் பிரிந்திருப்பது திரையுலகில் மட்டுமல்ல பொதுமக்கள் மத்தியிலும் பெருத்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. பல நடிகைகளை அவர் திரையுலகுக்கு அறிமுகப்படுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதே போல இயக்குநர்களையும் அவர் அறிமுகப்படுத்தியிருந்தார். பல புதுமுகங்களுக்கு அவர் வாய்ப்புகளை வழங்கியிருந்ததும் இந்த நேரத்தில் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது.